ஆரம்பிக்கலாங்களா? வணக்கம், நான் இன்பா SRF. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்னைக்கு டேவோட எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் டே. என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஆல்ரெடி தெரியும். ஏன்னா நான் தம்ப்நெயில் வைக்காமல் இருக்க மாட்டேன், தம்ப்நெயில் வச்சுருவேன். ஸோ அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிட்ருப்பீங்க. ஸோ ஆமாங்க, நம்ம மயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பர்த்டே. ஓகே, டைம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ 9:20ங்க கரெக்டாக. ஸோ 9:20. ஸோ இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மயில் பர்த்டேக்கு இதுதான் நம்மளோட அவுட்ஃபிட்டுங்க. ஸோ உங்களுக்கு அப்புறமா காட்டுறேன் ஃபுல்லாகவே. ஆக்சுவலி ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷன் பண்ண போகிறோம். ஸோ அந்த செலிப்ரேஷன் அப்போ நீங்கள் ஃபுல்லாகவே பார்ப்பீங்க. ஆக்சுவலி வந்து பார்த்துட்டிங்கன்னா நேராக எங்கே போகிறோம் வந்து பார்த்துட்டிங்கன்னா மயிலுக்கு வாட்டர் சர்வீஸ் பண்ணிவிட்டு ஸோ அப்படியே வந்து பார்த்துட்டிங்கன்னா நேராக ஒரு 11:30க்கு அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பூஜை போகிறதுக்கு போயிடலாம். பூஜை போட்டுட்டு அப்படியே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கேக் ஆர்டர் கொடுக்கணும். ஒரு 2:30க்கு வந்து பார்த்திங்கன்னா கேக் ஆர்டர் கொடுத்துட்டு அப்படியே நம்ம கேக் ரெடியாக தான் இருக்கும். ஆக்சுவலி ரெடியாக தான் இருக்கும். நான் நேற்று இல்லை முந்தின நேரத்தோ கேட்டுட்டு தான் வந்தேன். ஸோ ரெடியாக தான் இருக்குது. ஸோ நார்மல் கேக்கு தான். ஸோ ரொம்ப இதெல்லாம் கிடையாது, நார்மல் கேக்கு தான், ஐஸ் கேக்கெலாம் கிடையாது, நார்மல் கேக். எத்தனை கிலோ வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ தான். ஏன்னா ஐடி பண்ணுறது லாஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் ஒரு 3 இயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் காலேஜ் போயிடுவேன். ஸோ பண்ண முடியாமல் போயிடும். ஸோ என் பர்த்டேவே நான் கொண்டாடுவேனா இல்லையான்னு வந்து பார்த்திங்கன்னா எனக்கே தெரில. ஸோ பார்ப்போம். எல்லாம் ஆசை தாங்க. ஸோ என்ன என் பைக்குக்கு இப்படி பண்ணுறியே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி உள்ளுக்குள்ளே இருக்கலாம். ஸோ ஆக்சுவலி வந்து பார்த்துட்டிங்கன்னா அது என்னோடய ஆசைங்க. ஸோ ஆசை வந்து பார்த்திங்கன்னா கெடுக்காமல் சரி அப்படியே நம்ம போகிற போக்கில் போகலாம். ஸோ ஜாலியாக நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பைக்கும் பிடிக்கும். லைக் ஸ்கூட்டியாக இருக்கட்டும், எந்த பைக்காக இருக்கட்டும், எந்த பைக்னா இருக்கட்டும். ஸோ எனக்கு ரொம்ப பைக்னாலே ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் இந்த மாதிரிலாம் செய்கிறேங்க. ஓகேங்க, நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பண்ணி விட்டு பாருங்கள் SRF. ஸோ இந்த vlog ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ நம்ம பைக்கை வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம ஜாலியாக வச்சுக்க போகிறோம். ஸோ அது எப்படிலாம் வச்சுக்க போகிறோமோ இன்றைக்கி டே ஃபுல்லாக நம்ம பைக் கூட தான் இருக்க போகிறோம். ஸோ அது எல்லாமே vlogல கவர் பண்ணுறேன். ஓகேங்க, SRF தோங்க நம்ம சர்வீஸ் கடைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரீச் ஆகிட்டோம். ஸோ இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பைக்குக்கு சர்வீஸ் பண்ண போகிறோங்க. ஓகே, வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரீச் ஆயாச்சு. இப்போ டைம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸோ ரீச் ஆகிட்டுக்கு அப்புறமா ஒரு 1/2 hour கழிச்சு தான் இப்போ நான் vlog ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். டைம் வந்து பார்த்துட்டிங்கன்னா 11:45 ஆகுதுங்க. ஆக்சுவலி இப்போ பூஜை போகிறதுக்கு போகணும். ஸோ நான் சொன்ன டைமிங் வந்து பார்த்திங்கன்னா 11:30க்கோ 11 மணிக்கோ சொன்னேன் பூஜை போகிறதுக்கு போகலான்னு. ஸோ இப்போ கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஆக்சுவலி பர்ஸு மறந்துட்டேங்க, வீட்டில் விட்டேன். ஸோ வீட்டில் போயிட்டு எடுத்துகிட்டு சரி அப்படியே vlog கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டிலேருந்து vlog கண்டினியூ பண்ணிட்டுருக்கேன். இப்போதைக்கு நான் மயில் ரிவ்யூ பண்ண மாட்டேன். ஆக்சுவலி எப்போ ரிவ்யூ பண்ண வந்து பார்த்தீங்கன்னா பூஜை போடுறப்ப பார்ப்பீங்க. எப்படியே கண்டிப்பாக பூஜை போடுறப்போ பார்ப்பீங்க. பூஜை போடுறப்போ ரிவீல் பண்ணுறேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா கேக் செலிப்ரேஷன் பண்ண போகிறோம்ல, அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன் போட்டுட்ருப்பேன். ஸ்க்ரீன் போட்டுட்டு அப்படியே நம்ம தூக்கிட்டு அப்புறமா அப்படியே டெலிவரி பண்ணுற மாதிரி ஒரு ஷூட் எடுக்கலான்னு அப்படின்னு ஒரு பிளானில் இருக்கேன். பார்ப்போங்க, மிச்சம் எல்லாம் அப்படியே அப்படியே vlog கண்டினியூ பண்ணுறேன். போகிற போக்கில் போயின்னு தான் இருக்குது. நானும் vlog ஷூட் பண்ணிட்டு தான் இருக்கேன். பார்க்கலாம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு.
இந்த vlog எப்போ பார்ப்பீங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா மேபி சண்டே அப்படி இல்லைனா வெனஸ்டே நான் கண்டிப்பாக கொடுக்க ட்ரை பண்ணுறேன் SRF. ஓகேங்க, அந்த பூஜை போகிறதுக்கு கிளம்பலாம் வாங்க. பர பர நரிங்க நெருங்க விறு விறு வேங்க இறங்க வெல வெல எதிரி பதுங்க SRF டைம் வந்து பார்த்தீங்கன்னா 3:52 ஆகுதுங்க. ஸோ நம்ம கடைக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ இப்போ எங்கே இருக்கோம்னு வந்து பார்த்தீங்கன்னா கேக் ஷாப்பில் தாங்க இருக்கோம். கேக் ஆர்டர் கொடுத்துருந்தோம்ல, ஸோ அங்கே போயிட்டு கேக் வாங்கிட்டோம். இப்போ நம்ம நேராக கிளம்ப வேண்டியதாங்க கேக் வாங்கிட்டு. ஓகே, எல்லாம் கடைக்கு போயிட்டுலாம் கண்டினியூ பண்ணுறோம். டைம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈவினிங் 4:40 ஆகுது. ஸோ இப்போ நம்ம செலப்ரேஷன் ஸ்பாட்டில் தாங்க இருக்கோம். ஆக்சுவலி நம்ம கடைக்கிலே தான் வெட்டுறோம், வேறு எங்கேயுமே வெட்டலை, நம்ம கடைக்கிலே தான் வெட்டுறோம். எப்போ ஸ்டார்ட் பண்ணுறதா வந்து பார்த்தீங்கன்னா பிளான் வந்து பார்த்தீங்கன்னா 5:30 ஸ்டார்ட் பண்ணுறதா பிளானுங்க. ஸோ வண்டியை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வெளியே வந்து பார்த்தீங்கன்னா போர்வை போத்துட்டு தான் ரெடியாக இருக்குது. ஸோ வாங்க அப்படியே காட்டுறேன், சும்மா அப்படியே வெளியே அவுட்லுக் மட்டும். ஸோ SRF இதோங்க, இப்போ பார்த்தீங்களா. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இப்படி எடுக்கணும்னு அப்படின்னு ஒரு ஆசை தான் எனக்கு. ஸோ என்னடா இவன் ஓவராக போகிறானேன்னு உங்களுக்கு தோணும். ஸோ அதெல்லாம் உள்ளுக்குள்ள ஒரு ஆசை தானேங்க. ஸோ நம்ம ஆசையை ஏன் கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி ஒரு சின்ன ஆசையை நிறைவேற்றத்துக்கு போட்டுட்ருக்கேங்க. 5:30 வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஸோ செலப்ரேஷன்லாம் 5:30 வந்து பார்த்தீங்கன்னா செலப்ரேஷன்லாம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். SRF டைம் வந்து பார்த்தீங்கன்னா 5:30 ஆகுதுங்க. ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம போய் நேராக போயிட்டு கேக் வெட்டுறது தான் மிச்சம். ஸோ அந்த துணியை அப்படி தூக்கி போட்டு சும்மா நம்ம அப்படியே கேக் வெட்ட ஆரம்பிச்சிடலாம். ஸோ அது ஒரு ஆசை தாங்க. ஸோ அந்த துணி அப்படி தூக்கி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை தான். ஏன்னா நம்ம மயில் புதுசாக நம்ம வாங்க சொல்ல வந்து பார்த்திங்கன்னா பண்ணுவாங்கள்ல, ஸோ அதெல்லாம் நம்ம பண்ணதில்லை. ஸோ இந்த பர்த்டேக்கு பண்ணி முடிச்சிடலாம். ஸோ அதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஆசை தான். என்னடா இவன் ஓவராக போகிறானே கண்டிப்பாக உங்களுக்கு தோணும். ஸோ அதெல்லாம் ஒரு ஆசை தாங்க. ஸோ அந்த ஆசையை கெடுக்கூடாமல் சரி நம்ம ஆசையை எனக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே எல்லாமே செஞ்சிடறோம். ஓகேங்க, வாங்க அப்படியே அப்படியே விளாக் கண்டினியூ பண்ணுறேங்க. டைம் வந்து பார்த்துட்டிங்கன்னா 4:50 ஆகுது. ஸோ க்ளவுட் வேறு ஒரு மாதிரியாக இருக்குது. ஸோ மழை வேறு தூரல் லேசாக அடிக்குதுங்க. ஐயோ, மழை வேறு பெய்யும் போல இருக்கே. என்னடா இது இன்றைக்கி சம்பவமே இல்லாமல் கல் நல்லா போயிட்டுருக்கேன்னு பார்த்தேன். பட்டு மழை வேறு பெய்கிற மாதிரி இருக்குது. நம்ம மயில் ரெடியாக இருக்கான் கேக் வெட்டுறதுக்கு. பட் இந்த மாதிரி நடக்கக்கூடாது. கேக் வெட்டிட்டுக்கப்புறம் மழை பெஞ்சாலும் நல்லா இருக்குமே. சரி ஓகேங்க, பார்க்கலாம். மழை வர மாதிரி இருக்குது. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாங்க. அது பாடா நீ தான் சொல்றியா. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you, Maile.
ஆரம்பிக்கலாங்களா? ஆரம்பிக்கலாங்களா? டைம் வந்து பார்த்தீங்கன்னா 7:50 ஆகுதுங்க. ஆல்மோஸ்ட் கேக் ஃபங்க்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஆக்சுவலி இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சண்டே நாளைக்கு தான் கொடுக்கலாம்ட்டு இருந்தேன். பட் தலைவலிக்குதுங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வெனஸ்டே போஸ்ட் பண்ணிடலாம். ஆக்சுவலி நீ நைட் எடிட் பண்ணிட்டு நாளைக்கு கொடுத்துடலான்னு பார்த்தேன். தலைவலிக்குது எனக்கு வேறு. ஸோ அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் வெனஸ்டே கொடுத்துட்றேன் இந்த விலாகு. ஓகேங்க, நம்ம சேனல் என்ன புதுசாக நான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பண்ணிவிட்டு பாருங்கள் SRF. ஓகேங்க, அப்கமிங் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்ங்க. அப்கமிங் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா சண்டே, அதாவது அடுத்த சண்டே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அம்மாவுக்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்துருப்போம். ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்ப்பீங்க. ஓகேங்க சார், லவ் யூ சார்.